ஃபுல்லாக காமிக்கிறேன். சிங்கஞ்சிரா கருப்புசாமி டெம்பிள். நண்பர்களுக்கும் பெரியவர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் வந்து கொல்லங்கோடுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி சிங்கஞ்சிரா அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். அதுவும் தெரியுதுல்ல மலை, அந்த மலைக்கு கீழே தான் போக போகிறோம். இந்த ஊரோடைய உண்மையான பேர் சிங்கம்சிரா. அது காலப்போக்கில் சிங்கஞ்சிரா அப்படின்னு மாறிடுச்சு. முன்னாடி சொல்லும்போது ஆன்மீக நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம இப்போ வந்து நேராக எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிங்கஞ்சிரா போகிறதுக்கு முன்னாடி சிங்கஞ்சிரா போகிற வழியிலே வந்து இன்னொரு ஸ்பாட் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். அது ரொம்ப ஃபேமஸான ஷூட்டிங் ஸ்பாட் சொல்கிறாங்க. அதே மாதிரி போகிற வழியில் இன்னொரு சூப்பரான ஒரு இடம் இருக்குது. ஒரு சின்ன டீ கடை. அது தெரியுதுல்ல, அந்த ஓலக்கோட்டாய் தாங்க டீ கடை. எங்கள் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கெலாம் வந்து சிங்கஞ்சிரான்னு டைப் பண்ணாலே ஃபஸ்ட்டு வந்து டிஸ்பிளே ஆகிறது இந்த டீ கடையாக தான் இருக்கும். அந்த டீ கடை டெவலப் பண்ண முடியாமல் இப்படி இருக்குதா, இல்லை டெவலப் பண்ணாமல் இப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஆனால் ஆக மொத்தம் அந்த டீ கடை செம்ம ஃபேமஸான ஒரு வைரலான டீ கடையாக இருக்குது. இங்கேருந்து நம்ம நேராக போக போகிறது மலையோட அடிவாரத்துக்கு. இந்த ரோடோடைய எண்டே வந்து மலையோட அடிவாரத்தில் தான் முடியுது. ஸோ அங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஃபேமஸான ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொல்கிறாங்க. கேரளாவுக்கு வந்துட்டு நான் நிறைய இடங்கள்லாம் போயிருக்கேன். ஆனால் என்கிட்ட வந்துட்டு எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த இடத்த சொல்லுவேன். மோஸ்ட் பியூட்டிஃபுல் பிளேஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ரொம்பவும் அழகாக இருக்குது. வீடியோ எடுக்கும்போது கூட என் கண்ணு ஃபுல்லாக அந்த மலை மேலே தாங்க இருக்குது. ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த மலைக்கு கீழே ஒரு பாறை இருக்குது. அந்த பாறைக்கு மேலே வந்து ரொம்ப பழமையான ஒரு வீடு இருக்குது. அதுதான் இந்த இடத்தோடைய ஸ்பெஷல். இதுதான் வந்து இந்த ரோடோட எண்டு. இதுக்கு மேல நான் எதுவுமே பேசல. இங்க இருக்கக்கூடிய அழகை நீங்களே பாருங்க. ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால உள்ளெல்லாம் நான் போய் பார்க்கலங்க. இந்த இடத்த பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ நம்ம நேராக கிளம்பி கோயிலுக்கு போகிறோம். நம்ம இப்போ போக போகிறது வந்துட்டு சிங்கஞ்சிரா கருப்புசாமி டெம்பிளுக்கு போக போகிறோம். ஓகேங்களா? அந்த கோவிலோடைய அட்மாஸ்பியர், அந்த பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது பாருங்களா. நான் ஃபுல்லாக காமிக்கிறேன். அங்கே தான் வந்து கோவில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ இங்கே இருந்து உங்களுக்கு ஒரு வியூ காமிக்கிறேன். நீங்களே பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்களேன். இந்த கோயிலோட என்ட்ரன்ஸு, இந்த போர்டு இருக்குது பார்த்தீங்களா, சிங்கஞ்சிரா ஸ்ரீ கருப்புசாமி க்ஷேத்ரம், கருப்புசாமி டெம்பிள். ஓகேங்களா? இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இது பாருங்கள், பக்கத்தில் வந்து பெரிய குளம் இருக்குது. பயங்கரமான குளம். மீனும் ஊர்பட்ட மீன் இருக்குது. அதில் யாராவது இறங்குவாங்களா இல்லையா அப்படின்றதுலாம் எனக்கு தெரியல. ஸோ இந்த கோயிலுக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். கோயிலுக்குள்ளே என்னென்ன இருக்குது பார்க்கலாம். நான் ஃபஸ்ட் டைமாக வரேன். ஹாய் எவ்ரி ஒன், திஸ் இஸ் ஜேபி. அனைவருக்குமே வணக்கம், எல்லோருக்கும் நமஸ்காரம். கரெக்டாக நம்ம வீட்டில் இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தாண்டி இந்த சிங்கஞ்சிரா அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. ஆக்சுவலி இது கொல்லங்கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய வீட்டுக்கு போயிட்டு அங்கே வீடியோலாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குன்னு சொன்னதுக்கப்புறமா நேராக இந்த இடத்துக்கு வந்துட்டோம். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா, இங்கேருந்து இப்போ நான் நிற்கிற இடத்துல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி ஆச்சுன்னா தமிழ்நாடு பார்டர்கிட்ட வந்துடும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து தமிழ் தான் பேசுகிறாங்க. ஓகேங்களா? தமிழும் பேசுகிறாங்க, மலையாளமும் பேசுகிறாங்க. நம்ம கடைக்கு போயிட்டு ஏதாவது வாங்க போனால் கூட அங்கே வந்து தமிழும் கலந்து தான் பேசுகிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஃபேமஸான ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு. மலையாளத்தில் வந்து நிறைய மூவிஸ் வந்து இந்த இடத்துல எடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த இடம் வந்துட்டு இந்த அளவுக்கு பேசப்படுறதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆலமரம், இந்த ஆலமரத்துக்குள்ளே இருக்கிற கருப்புசாமியும் தான். எல்லா கோவிலுக்குமே வந்து கோபுரங்கள் இருக்கும்ல, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கருப்புசாமி கோவிலுக்கு இந்த ஆலமரம் தான் கோபுரம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இதுதான் கோவில். இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன். நிறையா இடத்துல வந்து நைட்டெல்லாம் ஸ்டே பண்ணி வீடியோ எடுத்திருக்கேன். ஏன் சுடுகாட்டில் கூட வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் அங்கெல்லாம் இல்லாத ஒரு பயம் இந்த இடத்துல எனக்கு இருக்குது. அது என்ன காரணம்னு தெரியல. நம்ம உள்ளே போய் காமிக்கிறேன். ஓகேங்களா? வாங்க. கோவில் பாருங்கள், இப்போ கூட அங்கே வந்து விளக்கெல்லாம் எரிஞ்சிட்ருக்கு. ஓகேங்களா? நான் வந்து கிளியராக காமிக்கிறேன். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள்.
இந்த கோவிலோட முக்கியமான விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில் வந்து செங்கல்லாலேயோ கருங்கல்லாலேயோ கல்லாலேயோ கட்டப்படலை. இது முழுக்க முழுக்க ஆலமரத்தோடைய வேர்களுக்கு நடுவில் இயற்கையாக உருவான ஒரு கோவில் சொல்கிறாங்க. இந்த கோவிலோடைய பழமை எந்த அளவுக்கு இருக்குன்றத இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. இந்த கோவிலுக்குள்ளே நம்ம போகலாம். இந்த கோவிலோடைய உண்மையான பேரே வந்துட்டு இயற்கை கோவில், ஓகேங்களா, நேச்சுரல் டெம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களே பாருங்கள் இந்த கோவில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆலமரத்தோடைய வேர்கள் நிறையா இருக்குது. அதுக்கு நடுவில் வந்து கருப்புசாமி ஐயாவுடைய சந்நிதி இருக்குது. அதுக்கு பின்னாடி வந்து அவருடைய அருவா இருக்குது, ஓகேங்களா. இது வந்து முக்கியமான விசேஷம். ரெண்டாவது விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலுக்கு வந்து பூஜாரியெல்லாம் கிடையாதுங்க. இந்த கோவிலில் எந்த பூஜை செஞ்சாலும் நீங்களே செய்யலாம். அதுதான் வந்து ரெண்டாவது விசேஷம். இந்த கோவிலை சுற்றி பார்க்கும்போதே தெரியுது இந்த கோவிலில் எந்த அளவுக்கு பிரார்த்தனைகள் நடக்குது அப்படின்றத. நமக்கு என்ன தேவையோ அதை வந்து ஒரு உருவமாக உருவாக்கி இந்த கோவிலில் ஏதாவது ஒரு மூலையில் நீங்கள் கட்டிட்டு போனீங்க அப்படின்னா அது கூடிய சீக்கிரம் நிறைவேறதா சொல்கிறாங்க இங்கே வர்றவங்க. இந்த கோவிலில் நடக்கிற இன்னொரு விசேஷத்தை நான் சொல்கிறேன். இந்த கோவிலுக்கு நேர்த்தி கடனாக எடுத்துகிட்டு வரக்கூடிய ஆடோ கோழியோ கருப்புசாமிக்கு முன்னாடி பிரார்த்தனை செஞ்சு குருதி கொடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்திலே வந்துட்டு அந்த இரத்த கரைகளெல்லாம் காணாமல் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நினச்சது இந்த இடத்துல நடந்துச்சுன்னா நம்ம ஏதாவது ஒன்று பிரார்த்தனை செஞ்சுட்டு போவோம். அதோடைய பரிகாரம் பண்ணுற இடம் தான் இது, ஓகேங்களா. அம்மிக்கல், ஆட்டுக்கல், அடுப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து ஆடு கோழியெல்லாம் பலி கொடுத்துட்டு இங்கேயே சமைச்சு கடவுளுக்கு வந்துட்டு இப்போ பூஜை பண்ணதுக்கு அப்புறமா நம்மளே உட்காந்து சாப்பிட்டுட்டு போவோம். எத்தனை பேர் வராங்களோ பாருங்கள். இப்போ கூட யாரோ போக போகுது பார்த்தீங்களா, தெரியுதா? இப்போ கூட யாரோ பூஜை பண்ணி பரிகாரம் பண்ணி நல்லா சாப்பிட்டுட்டு போயிருக்காங்க. கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தேன்னா நல்லா சாப்பிட்ருக்கலாம். ஆடா கோழியான்னு தெரியல, நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ பரவாயில்ல. இந்த கோவிலோடைய விசேஷ நாட்கள் எப்பப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைங்க. இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறமா சில விஷயங்கள் கேள்விப்பட்டேன். 6 மணிக்கு மேலே இந்த கோவிலுக்கு யாருமே போக மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா 6 மணிக்கு மேலே அம்மன் ரூபத்தில் நடமாடுறதாகவும் அதே மாதிரி தியானம் செய்கிறதாகவும் நிறைய பேர் வந்து கண்கூட பார்த்துருக்கிறதா சொல்கிறாங்க. அது பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்துட்டு அவங்களுக்கு எந்த ஒரு தொல்லையுமே கொடுக்கக்கூடாது அப்படின்றதுனால 6 மணிக்கு மேலே இந்த கோவிலுக்கு யாரும் போகிறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் நான் பார்க்குறேன், ஓகேங்களா. அதுவும் வந்துட்டு திடீர்னு வந்துட்டேன். அதனால் வந்து இந்த கோவிலோடைய பாரம்பரியம் என்ன, இதோடைய இன்ஃபர்மேஷன் ஏதாவது இருக்கா அப்படின்றது நான் எதுவுமே சர்ச் பண்ணல. இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், ஓகேங்களா. அப்போது முக்கியமாக வந்துட்டு இந்த கோவில் வந்துட்டு கவர்மெண்ட்டோட இதில் இருக்குல்ல, கண்ட்ரோலில் தானே இருக்குது. இந்த கோவிலோடைய இந்த ஏரியா வந்துட்டு ஆக்சுவலி கவர்மெண்ட்டோட கண்ட்ரோலில் தான் இருக்குது, ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த இடத்தோடைய ஸ்பெஷல். இவ்வளோ பெரிய ஆலமரம் இருந்துட்டு ஆடாமல் போனால் நல்லா இருக்குமா? 2 ஆட்டை ஆடுறோம், ஓகேங்களா. கீழே விழுந்தாச்சுன்னா அதையும் ஷூட் பண்ண சொல்கிறேன். ஓகே, சூப்பரில் பாருங்கள். சொல்லும் போதே ஒருத்தன் நவுந்து போகிறான் பாருங்கள். அவர் தான் எடுக்க போகிறாரு, அவர் தான் கேமராமேனு, நான் ஆட போகிறேன். பார்க்கலாமா? அப்போது மயிர்கண்டியில் இதெல்லாம் தான் வந்து இந்த இடத்தோடைய விசேஷங்கள், ஓகேங்களா. இந்த கோவிலோடைய அட்மாஸ்பியர் இதெல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போது அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் உங்களை எதிர்பார்க்கும் உங்கள் நண்பன் ஜேபி.